ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃப்ராக்ரன்ஸ் ஆஃப் மை லைஃப். கருகும்முன்னு இருக்க இந்த இருட்டில் எல்லாருமே எங்கே போயிட்டுருக்காங்க லைன் கட்டின்னு பார்த்தீங்கன்னா, யூகேயில் லண்டனுக்கு மிக அருகாமையில் இருக்கிற சவுத் ஆன் சீல பார்த்தீங்கன்னா ஃபயர் ஒர்க்ஸ் நடக்குது. அதை பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப இருட்டாக இருக்கிறதால ரொம்ப நேரம்லாம் ஆகலை. ஜஸ்ட் இப்போ 7:30 தான் ஆகுது. இங்கே இந்த ஃபயர் ஒர்க்ஸ் பார்த்திங்கன்னா செப்டம்பர் 28லேருந்து நவம்பர் 16th வரைக்கும் எவ்ரி சாட்டர்டே நடக்குது. நம்ம இப்போ தான் சவுத் எண்டுக்கு மூவ் ஆயிருக்கோம். ஸோ அப்படியே ஒரு ஈவினிங்காக போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு தான் பார்த்திங்கன்னா இந்த பீச்சில் உட்காந்துட்ருக்கோம். இன்றைக்கி ஃபயர் ஒர்க் டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 8 o'clock ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன்னு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா 7:30க்கே ஸ்டார்ட் ஆகிடுமா. ஜஸ்ட்டு கூகுளில் போயிட்டு சவுத்தண்ட் சீஃப்ரண்ட் ஃபயர் ஒர்க்ஸ்னு போட்டாலே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். இன்னும் ஃபியூ செகண்ட்ஸில் ஃபயர் ஒர்க்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. லொகேஷன் கரெக்டாக யூஸ் பண்ணுறோம். Wow! See, there is a street. It's on pier. Good job.
போதும் போதும். What the fishes will think? ऊपर जा रहा है तो बड़ा ஆமாம் இது எவ்வளோ நேரம் போகுது 6 minutes ஆகிருக்காங்க. அங்கேயும் லண்டன்லேயும் 15 minutes தான் இது பண்ணாங்க கரெக்டாக. Super. Wow.
வாவ் செம்மையா இருக்கு. அது 9 minutes 15 minutes இல்ல 5 minutes இல்ல 9 minutes முடிச்சிடுறாங்க. ஃபயர் ஒர்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 9 மினிட்ஸ் வந்து வெடிச்சாங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன்னு சொல்லணும்னா சவுத்தன் பியர் கிட்ட தான் அட்வென்ச்சரஸ் ஐலாண்டுக்கு லெஃப்ட் சைடில் வந்து இது நடக்குது. காரில் வந்து வந்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்க்கிங்கே வந்து கிடைக்காது. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் வந்து பார்க்கிங் ஃபுல்னு போட்டிருந்தாங்க. இன்னும் வந்து நெக்ஸ்ட்டு சாட்டர்டே தான் வந்து லாஸ்ட் ஃபயர் ஒர்க்ஸ் நடக்கும். அப்படி வரதா இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஃபயர் ஒர்க்ஸ்லாம் வந்து பார்த்து முடிஞ்சு கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். நம்ம வீடு வந்து புதுசாக மாறி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ, பாய்.